வாசுகி லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு வாங்க. இந்த காய் பேர் சாட்டை அவரைக்காய். இந்த சாட்டை அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இதை முதல்ல பொடிசாக நல்லா கட் பண்ணி பாயில் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொரியல் பண்ணணும். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த காயை கட் பண்ணும்போது இந்த சைடில் உள்ளதை இந்த மாதிரி 2 பக்கமும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை இப்படி நீளமாக கட் பண்ணிக்கணும். ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணுறதுல காயை போட்டிருக்கேன். இப்போ 1/4 டீஸ்பூன் இதுக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுக்கலாம். இது காய் வெந்த பிறகு பார்க்கலாம். கடாயில் இப்போ 1/2 டீஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் காயப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பல்லாரி வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காய் வேக வைக்கையிலே கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். லைட்டாக உப்பு போடுறேன். வேக வச்ச காயை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த காய்க்கு தகுந்த மஞ்சள் பொடி 1 பிஞ்ச் தான் போட்டிருக்கேன். வத்தல் பொடி 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் தான் சீரகப்பொடி போட்டிருக்கேன். இதை இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வெந்த காயை சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல மாவாக இருந்தது. சாப்பிட்டு பார்க்கும்போது இந்த மசாலெல்லாம் சேர்த்து இனிமேல் தான் சாப்பிட்டு பார்க்கணும். நல்லாயிருக்கும் அருமையாக. நான் சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பார் வச்சு இந்த பொரியல் 2 பேருக்கு தகுந்த மாதிரி இந்த காயை எடுத்து பொரிச்சிருக்கேன். பொரியலுக்கு தேவையான தேங்காய் துருவல் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேங்காயை கிண்டி விட்டு ரொம்ப நேரம் வேகணும் அப்படிங்கிறது இல்லை, லைட்டாக புரட்டி விட்டு எடுத்துக்கலாம். பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சாட்டை அவரைக்காய் பொரியல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சாம்பார் சாதம், புளிக்குழம்பு சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு கூட அருமையாக தான் இருக்கும்.